இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் எதை பற்றினதுன்னு பார்த்திங்கன்னா மாற்றம். மாற்றம் ஒன்று தான் மாறாததுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயமா இருந்தாலும் அதாவது நம்ம லைஃப்பில் மாறாமல் இருக்கே. அப்படி ஒரு சின்ன பையனோட வாழ்க்கையில் நடந்த ஒரு சின்ன மாற்றத்தை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். குட்டி கதை. மணி ஒரு சோம்பேறி பையன். அவனை திருத்த நினச்ச அவனோட அப்பா அந்த ஊரில் இருந்த பெரியவர் ஒருவர்கிட்ட, இவன் ரொம்ப சோம்பேறியாக இருக்கான், என்ன சொன்னாலும் சில பழக்க வழக்கங்களை மாற்றவே மாட்டேங்கிறான், நீங்கள் தான் அவனை திருத்தணும்னு சொன்னார். பெரியவர் ஒரு நாள் அவனை ஒரு காட்டுக்கு கூட்டிகிட்டு போனார். அங்கே இருந்த ஒரு சிறிய செடியை பிடுங்க சொன்னார். உடனே ரொம்ப சுலபமாக பிடுங்கிட்டான். அப்புறம் கொஞ்சம் பெரிய செடியை பிடுங்க சொன்னார். கொஞ்சம் முயற்சி பண்ணி பிடுங்கினான். இன்னும் கொஞ்சம் பெரிய புதர் மாதிரி இருந்ததை பிடுங்க சொன்னார். ரொம்ப கஷ்டப்பட்டு பிடுங்கினான். அதுக்குள்ளே அவன் ரொம்ப டயர்டாகவே ஆயிட்டான். அப்புறம் ஒரு பெரிய மரத்தை காட்டி அதை பிடுங்க சொன்னார். ஆனால் அவனால் முடியலை. என்னால் முடியாது அப்படின்னு சொல்லிட்டான். பெரியவர் சொன்னார், இதை பாருப்பா, நீ சின்ன பையனாக இருக்கிறப்பவே உன்கிட்ட இருக்கிற சோம்பலையும் சில கெட்ட பழக்க வழக்கங்களையும் மாற்றிக்கணும். அது சுலபமாக உன்னை விட்டு போயிடும். பெரியவனான அது உன்கிட்ட இருந்து விலகிறது ரொம்ப கஷ்டம், விலகவும் முடியாது. அப்பா சொல்கிற மாதிரி நீ கேட்டு நடந்தனா நீ நல்லா இருப்பேன்னு சொன்னார். பையனும் அவங்க அப்பா சொன்ன மாதிரி நல்லபடியாக நடந்து வாழ்க்கையில் பெரிய ஆளாயிட்டான்.